வண்ணங்களின் வர்ணிப்பு. அலையலையாய் வந்து என் மனதை அள்ளிச் செல்லும் அலைக்கும், மண்ணைக் குளிரச் செய்து என் மனதை மகிழ்விக்கும் மழைக்கும் அதன் நிறம் வெண்மை அழகு. மழைக்குப் பின் வானில் தோன்றும் வானவில்லுக்கு, மழைக்குப் பின் வானில் தோன்றும் வானவில்லுக்கு அதன் நிறம் ஏழும் அழகு. தோகை விரித்தாடும் வண்ண மயிலுக்கோ, தோகை விரித்தாடும் வண்ண மயிலுக்கோ தோகையில் இருக்கும் அனைத்தும் அழகு. மண்ணில் தோன்றிய மனிதனுக்கு அவன் நிறம் அழகு. அவனை பின்தொடரும் நிழலுக்கோ அதன் நிறம் கருமை அழகு. அன்று மலர்ந்த தாமரைக்கு அதன் நிறம் அழகு. அடர்ந்துயர்ந்த மரத்திற்கோ அதன் நிறம் பச்சை அழகு. சுற்றி திரியும் வண்ணத்து பூச்சிக்கு, சுற்றி திரியும் வண்ணத்து பூச்சிக்கு அதன் சிறகில் இருக்கும் நிறமே அழகு. வகை வகையாய் பல பூக்கள் இருப்பினும் அவை ஒவ்வொன்றிற்கும் அதன் வண்ணமே அழகு. குயவன் வனைந்த பானைக்கு அதன் நிறம் சாம்பல் அழகு. சிற்பியின் ஒளியால் மாறும் சிலைக்கு அதன் நிறமே அழகு. நம் கண்ணில் காணும் அனைத்திற்கும் அதன் வண்ணமே அழகு. இதை வகையறுத்த இறைவனோ, இதை வகையறுத்த இறைவனோ நம் பார்வையில் பேரழகு. இப்படி எத்தனை எத்தனை வண்ணங்கள் நம்மை சுற்றி, இப்படி எத்தனை எத்தனை வண்ணங்கள் நம்மை சுற்றி. வண்ணங்கள் அனைத்தும் அழகாய் இருப்பினும், வண்ணங்கள் அனைத்தும் அழகாய் இருப்பினும் மனிதனுக்கு அவன் எண்ணமே அழகு. எண்ணத்தில் சிறந்திருப்போம். அடுத்தவரின் உள்ளத்தில் என்றும் உயர்ந்திருப்போம். எழில் மிகுந்த அனைத்தையும் ரசித்திடுவோம். வண்ணங்கள் போல என்றும் நம் வாழ்வில் ஜொலித்திடுவோம். நன்றி.